என்னது, நம்ம ட்ரைனிங் மோடில் போயிட்டு ஏதாவது ஒரு கன் எடுத்து எனிமியை சுட்டா செத்துருவானா? வாங்க ட்ரை பண்ணி பார்த்துடலாம். முதல்ல ட்ரைனிங் மோடை தொட்டுக்கலாம். இப்போ ஸ்டார்ட் கொடுத்துக்கலாம். நாம் இப்போ உள்ளே போக போகிறோம். உள்ளே போய்க்கலாம். போயிட்டு ஏதாவது ஒரு கன்னை எடுத்துக்கலாம். நம்ம ட்ரைனிங் மோட்குள்ளே வந்தாச்சு. இப்போ போயிட்டு வெப்பன் செக்ஷனில் போயிட்டு ஏதாவது ஒரு கன்னை எடுத்துக்கலாம். நமக்கு பிடிச்சது டபுள் புல்லட்டு எடுத்துக்கலாம். டபுள் புல்லட் இங்கே இருக்குது. நம்ம டபுள் புல்லட் எடுத்தாச்சு. இப்போ ஃபயர் ஜோனுக்கு போய்க்கலாம். ஃபயர் ஜோனுக்கு போயாச்சு. இப்போ எனிமியை பார்த்துக்கலாம். இருக்காங்க உள்ள வந்தாச்சா? செத்துட்டான்.